போங்க. சிமெண்ட் ஆயிடுச்சா? யூடியூப்ல போட்டால் சினிமா இல்லை. மெல்ட் ஆகி வந்துருக்கு. செக் பண்ண சொல்லுங்க. சீப்பு மாற்றி கொடுமா? சீப்பு இருக்கு.
ஆ என்னம்மா
எத்தனை இருக்குது 160 தான் தெரியும். இது விட்டுங்க. விட்டுங்க. வேற அந்த அது பஞ்சு ஒட்டுனார் நம்மளுக்கு பேர் எடுத்து போட்டிருக்கேன். அதுதான் கேட்குறேன். அது வந்து பஞ்சு ஒட்டுனார். சரி நான் போய் வேறு எதாவது போட்டாங்க பார்க்க நல்லா இருக்கும். பஞ்சு சரி ஒட்டுனது இருக்கு. ஒரு பிளேட் அந்த பார்த்து